குட் மார்னிங். தேங்க்யூ வினோத் சார். நல்ல அந்த ஸ்பைசி டீ பத்தி நல்லா சொன்னீங்க, எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. தேங்க்யூ ஸோ மச். அண்ட் இன்னைக்கு நான் வந்து ஏர் பியூரிஃபையர் பத்தி தான் டெஸ்டிமோனியல் கொடுக்குறேன். 1 மந்த்துக்கு முன்னாடி தான் நான் இந்த ஏர் பியூரிஃபையர் வாங்கினேன். ஆக்சுவலா என்னோட லைஃப்ல வந்து எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து எனக்கு ட்ரை காஃப் இருந்துட்டே இருந்துச்சு. எந்த கேதரிங்ல போனாலும் சரி, ரொம்ப இந்த கோயிலுக்குள்ள கருவறைக்குள்ள எல்லாம் போனா எனக்கு வந்து ஒரு மாதிரி சஃபகேட் ஆயிருவேன் நான். அண்ட் இந்த ட்ரை காஃப் என்னோட லைஃப் லாங் இருந்துட்டே இருந்துச்சு. எவ்வளவு பல்மனாலஜிஸ்ட் போய் பார்த்தாச்சு, எல்லா செஸ்ட் எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து பார்த்தா எல்லாமே நார்மலா இருக்கும். பட் இந்த ட்ரை காஃப் வந்து நிக்கவே நிக்காது. தொடர்ந்து நான் ஒரு 5 மினிட்ஸ் பேசினேன்னா எனக்கு அந்த காஃப் வந்துடும். அண்ட் ஆபீஸ்க்குள்ளார நான் என்டர் ஆயிட்டேன்னா எங்க நான் உட்கார்ந்துட்டு இருந்தாலும் என்னோட இருமல் வச்சு நான் பிரசன்ட்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு எம்பாரசிங் சிச்சுவேஷன் இருந்துச்சு எனக்கு. பட் ஏர் பியூரிஃபையர் இந்த 1 மந்த்தா நான் யூஸ் பண்றேன். நான் வந்து நல்ல டீப் ஸ்லீப் போறேன். நைட்ல எனக்கு காஃப் இருக்கிறது இல்ல. நேத்திக்கும் நான் மீட்டிங் அதுக்காகவே நான் மீட்டிங் எல்லாம் சில டைம் வரமாட்டேன். இந்த காஃப் இருக்கும், நம்ம எந்திரிச்சு இடையில போக வேண்டியது இருக்கும் அப்படின்ட்டு. பட் நேத்திக்கு பாத்தீங்கன்னா ஃபுல் மீட்டிங்லயும் எனக்கு ஒரு தடவை கூட காஃப் வரவே இல்ல. அதே மாதிரி நான் இது வாங்கினதுல இருந்தே என்னோட அப்ளைன் கிட்ட நிறைய டைம் நான் இதை ஷேர் பண்ணிக்கிட்டேன். எனக்கு இருமலே வரதில்லை இப்போ அப்படின்ட்டு. அண்ட் வீட்லயும் வந்து தே ஆர் வெரி ஹாப்பி. நான் வந்து என்னோட லைஃப் வந்து மறுபடியும் ஹெல்த்தியா வந்துட்டு இருக்குது. ஆஃப்டர் டேக்கிங் வெஸ்லிம் ப்ராடக்ட்ஸ் என்னோட லைஃப் வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு இதுக்காக போயிட்டு இருக்கு. ஏன் நான் சொல்றேன்னா, கடந்த 21 வருஷமா நான் நைட் ஷிஃப்ட்ல தான் இருக்கிறேன். என்னோட பயோ கிளாக்கே சேஞ்ச் ஆயிடுச்சு. அண்ட் நான் வந்து ஆஃப்டர் டேக்கிங் வெஸ்லிம் ஐ பேக் டு த என்னோட பயோ கிளாக் வந்து மறுபடியும் நார்மல் ஆகுது. நான் ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறேன். என்னோட ரொட்டீன் வந்து கரெக்டா போயிட்டு இருக்குது. ஈவன் தோ நான் நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு தூங்குனா கூட அந்த ஒரு 8, 9க்கு நான் எந்திரிக்கிறேன். என்னோட ரொட்டீன் பிரேக்ஃபாஸ்ட் அந்த மாதிரி எல்லாம் நான் எடுத்துட்டு இருக்கிறேன். பிகாஸ் எனக்கு அந்த ஆக்சிஜன் லெவல் கரெக்டா இருக்கு. இப்போ பல்மனரி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நார்மலா இருக்கு. ஏன்னா நான் அந்த ஸ்பைரோமெட்ரி வச்சு அப்பப்ப என்னோட பல்மனரி கெப்பாசிட்டியை வந்து நான் வந்து டெஸ்ட் பண்ணிக்குவேன். என்னால வந்து ரொம்ப நேரம் அதை வந்து அந்த பால்ஸ் வந்து ரொம்ப நேரம் இது பண்ண முடியுது, ப்ளோ பண்ண முடியுது. மூச்சு வந்து நல்ல ஆழமா அப்டமன் டயப்ரம் வரைக்கும் என்னால எடுக்க முடியுது. சோ இதெல்லாம் வந்து இந்த ஏர் பியூரிஃபையர்னால எனக்கு கிடைச்ச பெனிஃபிட்ஸ். அண்ட் தேங்க்யூ ஃபார் த வெஸ்லிம். எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்ச தனா மேடம்க்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ். அண்ட் தேங்க்யூ ஆல் லீடர்ஸ்.